என்னது இந்தியாவில் ஃபர்ஸ்ட் சிஎன்ஜி பைக் லான்ச் ஆகிடும். ஆனால் ஆமாங்க, நம்ம பஜாஜ் ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் ஒரு சிஎன்ஜி பைக் நம்ம பஜாஜ் கிட்டே இருந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு 5 டிவைசஸ் வச்சு பார்க்குறப்போ ஒரு 110 to 125cc டிஸ்பிளேஸ்மெண்ட்டில் ஒரு சிஎன்ஜி பைக் நம்ம பஜாஜ் கிட்டே இருந்து பார்க்கலாம். அது 5 டிவைசஸ் வச்சு பார்க்குறப்போ ஒரு லென்த்தி லாங் சிங்கிள் சீட் கொடுத்துருக்காங்க. வித் அலாய்விங் அண்ட் ஃபுல்லி ஆயில் செட்டப்பில் போயிருக்காங்க. வண்டியோட மைலேஜ் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எதுவும் நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அரௌண்ட் 80,000 to 1 lakh கூட எதிர்பார்க்கலாம். பட் எக்ஸாக்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நம்ம பஜாஜ் சொல்லலை. அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், மைலேஜ் மற்றும் மற்ற கெப்பாசிட்டி அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம லான்ச் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லான்ச் வந்ததுக்கப்புறமா இன்னும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேட் வந்து டைட்டு